ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்துக்கணும் கௌரி நாங்கள் வித் ஃபேக்ஸ் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு நாய்க்குட்டியோட எப்படி வளர்ந்துச்சு, எப்படி பெருசாச்சு, அது மாதிரி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப். இவன் பேர் தான் ஜாக்கு. எங்கள் வீட்டில் ரொம்ப செல்லமான டாகி. எங்கள் குடும்பத்துலேயே ஒருத்தனை ஆயிட்டா. இவங்கெல்லாம் நாங்கள் வீட்டுக்குள்ளே தான் வச்சு வளர்ப்போம். இவனுக்கு என்ன பிடிச்ச உணவுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன். அப்புறம் ஜாக் வந்து எங்கள் அப்பாவை பார்த்து ரொம்பவே பயப்படும். எங்கள் அப்பா இப்போ உட்காருன்னு சொன்னால் அது உக்காந்துரும், படுன்னு சொன்னால் படுக்கும். இப்போ எங்கள் அப்பா வந்து ஒரு பால் தூக்கி போடுறாங்கன்னா அது அப்படியே ஃப்ளையிங் கேட்ச் மாதிரி பண்ணும். இது வந்து 8 மாதத்துக்கு பிறகு வளர்ந்துருச்சு. நாங்கள் கட்டி வச்ச ஜாக்கை. அப்புறம் இது வந்து ஜாக் ஒரு ஸ்டைலு, கண்ணாடி போட்டுற ஸ்டைலு. அப்புறம் இது வந்து ஜாக் ஒரு பாசம். இந்த குட்டி நாய் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜேடி. இது நாங்கள் வளர்க்குற நாய்க்குட்டி தான். அது பாசத்தனத்தை பார்த்து எங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்து. அப்புறம் ஜாக்குக்கு வந்து நாங்கள் குளிர்காலத்தில் ட்ரெஸ் எல்லாம் போட்டு அழகுபடுத்தி இருந்தோம். அப்புறம் ஜாக்கோட கோவத்தனத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த ஒரு வீடியோவில் காட்டுங்க. சேக்கன் கொடு, சேக்கன் கொடு, சேக்கன் சேக்கனெல்லாம் கொடுக்குது. கடிக்கெல்லாம் வருது. இதான் ஜாக்கோட கோவத்தனங்கிறது. இப்போ பாருங்க அது என்ன பாருங்க சொல்லுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை பாய், பை பை பாய். தேங்க்யூ அண்ட் பாய்.